Welcome to Jashaliya kitchen. இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வித்தியாசமா பறவையோட கூடு மாதிரி ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் எங்க சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பேர்ட் நெஸ்ட் செய்யறதுக்கு பெரிய உருளைக்கிழங்கு 2 எடுத்து பாயில் பண்ணி வச்சிருக்கேன். பன்னீர் 1 கப் அளவு துருவி வச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் 1 எடுத்து பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். 1 கப் அளவு சேமியா எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் 2 கட் பண்ணி வச்சிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். இப்போ உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். மசிச்ச அப்புறம் இதுல துருவி வச்சிருக்க பன்னீர்ல 1 டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். இது கூட கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். கருவேப்பிலைய நல்லா பொடியா கட் பண்ணி தூவிடுறேன். பச்சை மிளகாயையும் இதுல நான் சேர்த்துடுறேன். இது கூட 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்திருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். இதை 10 to 15 நிமிஷம் வரை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ள நம்ம முட்டை ரெடி பண்ணிடலாம். துருவி வச்சிருக்க பன்னீரை நான் ஒரு ட்ரேல சேர்த்துடுறேன். இது கூட 1 பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துடலாம். 1 பிஞ்ச் மிளகு. இப்போ இதை நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாம். ஓரளவு மாவு பதத்துக்கு வர வர பன்னீரை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறேன். இதை இப்படி கையில் வச்சு முட்டை மாதிரி நான் செஞ்சிடுறேன். பாருங்க, ஒரு பேர்டோட முட்டை மாதிரி இது இருக்கு. இது போல நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பவுல்ல கார்ன்ஃப்ளவர் 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கங்க. அது கூட தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. தண்ணி பதத்திலேயே இது இருக்கட்டும். பாருங்க, இது போல நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கங்க. நெக்ஸ்ட் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிருக்க உருளைக்கிழங்கு எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு, சேமியா, கார்ன்ஃப்ளவர் கையில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிக்கிட்டேன். இப்படி பால் மாதிரி எடுத்துக்கங்க. நல்லா பால் பிடிச்சிட்டு இது போல நல்லா பால் மாதிரி செஞ்சுட்டு இப்படி கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா தட்டையாக செய்ய வேணாம், கொஞ்சம் கனமாகவே இருக்கட்டும். பறவையோட கூடு எப்படி இருக்குமோ அது போல நான் தட்டி எடுத்துக்கிறேன். பாருங்க, இதை நான் கார்ன்ஃப்ளவர்ல டிப் பண்ணி எடுத்துக்க போறேன். இப்படி பிடிச்சிட்டு எல்லா சைட்லையும் நினைச்சு எடுத்துருங்க. நினைச்சு எடுத்துட்டு அப்படியே அதை சேமியால டிப் பண்ணிருங்க. எல்லா இடத்துலையும் ஒட்டி வர அளவுக்கு நம்ம இதை தூவிடலாம். சேமியா நமக்கு நல்லா ஒட்டி வரணும். இது போல நல்லா வச்சு எடுத்துடுறேன். பாருங்க, பார்க்கறதுக்கு ஒரு பறவையோட கூடு எப்படி இருக்குமோ அது போல நமக்கு கிடைச்சிருக்கு. இது போல் நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
இப்போ ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்து சூடு பண்ணிடுறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ரெடியாக வச்சுருக்க பறவை கூட இதில் நம்ம சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா சீக்கிரம் கருகிடும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் கொஞ்சம் தள்ளி தள்ளி இதை நான் சேர்த்துக்கிறேன். அந்த நெஸ்டில் ஒட்டாத சேமியாலாம் நமக்கு இப்படி கலண்டு வந்துடும். தனித்தனியாக இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இது செட் ஆயிடுச்சுன்னா நமக்கு கலண்டு வராது. அது வர கொஞ்சம் கேர்ஃபுல்லாக திருப்பி விட்டுருங்க. இப்போ இது செட் ஆயிடுச்சு. கோல்டன் ப்ரௌன் வர வர நல்லா வறுத்து நம்ம இதை எடுத்துக்கலாம். எல்லாம் வறுந்துருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். நெக்ஸ்ட்டு அதே எண்ணெயில் ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டையை நான் சேர்த்துடுறேன். இதை லைட்டாக நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். லைட்டாக ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்க நெஸ்ட்டை நம்ம டெக்கரேட் பண்ணலாம். நான் இதில் மின்ட் சேர்த்துக்கிறேன். இது மேலே நான் முட்டையை வச்சிடுறேன். அழகா இருக்கு. இது போல நம்ம எல்லாத்துலயும் ரெடி பண்ணிடலாம். ரெடி பண்ணியாச்சு. சூப்பரான பேர்ட் நெஸ்ட் ரெடி. Thanks for watching. Like, share and subscribe.